வணக்கம். நான் சத்யபாமா நாச்சியார், ஃபவுண்டர் ஆஃப் சத்யா இன்ஸ்கோ ஹெர்பல்ஸ் பிரைவேட் லிமிடெட், வடக்கங்குளம், திருநெல்வேலி. கஸ்டமர் ரிட்டன்ஷன் கிளாஸ் வந்து நான் அட்டெண்ட் பண்ணப்ப, இப்ப நம்ம வந்து எப்பவுமே புது கஸ்டமரை நோக்கி தான் போயிட்டே இருப்போம். பழைய கஸ்டமர்ஸ் நம்ம கிட்ட நிறைய பேர் இருப்பாங்க. பட் அவங்கள வச்சு என்ன பண்றது? அவங்கள அப்படியே நம்மளும் மறந்துருப்போம், அவங்களும் நம்மள மறந்துருப்பாங்க. ஸோ இந்த விஷயத்தை தான் நான் வந்து ரிட்டன்ஷன்ல கத்துக்கிட்டேன். ஏன்னா என்கிட்ட 600 கஸ்டமர் இருந்தாங்க. நான் நிறைய மெசேஜ் போட்டு பார்க்கேன். அவங்க வந்து எனக்கு ரிப்ளையே பண்ண மாட்டாங்க. பட் ரஞ்சித் எனக்கு வந்து ஒரு ப்ராம்ப்ட் கொடுத்து இந்த மாதிரி நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதுல 150 பேர் எனக்கு வந்து திருப்பி ரிப்ளை பண்ணாங்க. திருப்பி ரெகுலர் கஸ்டமரா மாறினாங்க. 600 பேர்ல நான் 150 பேர் ரிட்டன்ஷன் பண்ணேன். ஸோ எனக்கு இந்த வேல்யூ எனக்கு வந்து அந்த கஸ்டமரை எப்படி ஹேண்டில் பண்ணணும், கஸ்டமர்கிட்ட எந்த லாங்குவேஜ்ல பேசணும், என்ன மாதிரி பேசினா அவங்க திருப்பி நமக்கு ரிப்ளை பண்ணுவாங்க, இது எல்லாமே நான் ரிட்டன்ஷன்ல தான் கத்துக்கிட்டேன். ஸோ எனக்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. ஓல்டு கஸ்டமரை நம்ம ரிட்டன்ஷன் பண்ண வைக்காம புது கஸ்டமரை நோக்கி ஓடிட்டே இருந்தோம் அப்படின்னா எப்பவுமே ஓடிக்கிட்டே தான் இருக்க வேண்டியது. நமக்கு ரெகுலர் கஸ்டமர் கிடைக்கவே மாட்டாங்க. ஸோ இந்த ஒரு பெரிய வேல்யூ வந்து எனக்கு ரிட்டன்ஷன்ல கிடைச்சது. தேங்க்யூ.